மக்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா. வெல்கம் பேக் டு அவர் சேனல். திஸ் இஸ் பாலா எம்எஸ்எஸ். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பைக் ரைட்ஸ், ட்ராவல் வீடியோஸ் இந்த மாதிரி கண்டென்ட் தான் மோஸ்ட்லி போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இஃப் யூ கைஸ் இன்ட்ரெஸ்டட் ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல். உங்களுக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும், பைக் ரைட்ஸ் பிடிக்கும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒன்றா ட்ராவல் பண்ணலாம். என்னோடய ஒரு மிகப்பெரிய ட்ரீமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுன்றது தான். எல்லா ஸ்டேட்ஸும் விசிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு தமிழ்நாடு முழுசாக சுற்றி பார்க்கணும். தமிழ்நாட்டில் எவ்வளோ அற்புதமான இடங்கள் இருக்குது, நம்ம பார்க்காத பிளேசஸ் இருக்குது. ஸோ தமிழ்நாடு நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்து ஸ்டேட்ஸ், அப்படியே அதுக்கு அடுத்த பக்கத்து ஸ்டேட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணினே போய்ட்டு நம்ம இந்தியா ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். இது எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. ஸோ ஸ்டே டியூன், நம்ம கூட டச்சில் இருக்குது நம்ம சேனலில். இனி நான் ஒரு சின்ன ஷார்ட் ஸ்பின் ரைடுக்கு தான் அவுட்ரிங் ரோடு வந்திருக்கேன். நீங்கள் சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா வண்டிலாம் அவ்வளோவா இல்லை, டிராஃபிக் இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரோடு காலியாக இருக்குது. அதனால் நல்லா ஜாலியாக வண்டி ஓட்டின்னு இருக்கேன். நம்ம டாமினாரோட ஹைவே ஸ்டெபிலிட்டி பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். மீட்டரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, 130 140 கிட்டே போயிட்டு இருக்கேன். ஆனால் வண்டி செம்ம ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது, ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது. எனக்கு ஓட்டுற ஃபீலே இல்லை, இவ்வளோ ஸ்பீடில் போகிற ஃபீலே இல்லை. செம்ம கான்ஃபிடெண்ட்டாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஹைவே ஸ்டெபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது டாமினார். அப்புறம் நான் ஸ்பீடாக வண்டி ஓட்டுறதை பார்த்துட்டு தயவு செஞ்சு யாரும் இன்ஸ்பயர் ஆகி ட்ரை பண்ணாதீங்க. நான் வந்து பப்ளிக் இருக்கிற இடத்துல இல்லை சிட்டிக்குள்ளே ஸ்பீட் ட்ரை பண்ணல. நான் கூட்டம் இல்லாத இடமா பார்த்து தான் வண்டியை புஷ் பண்ணுறேன். இந்த ஒரு டிராஃபிக்லாம் இருக்கிற இடத்துல நான் ஸ்லோ டவுன் பண்ணிவிடுவேன், நிதானமாக ஓட்டுவேன். 100 பிலோ 100 தான் ஓட்டுவேன். ஸோ எல்லா இடத்துலையும் நான் ஸ்பீடை ஓட்ட மாட்டேன். ஸோ நான் ஸ்பீடாக ஓட்டுற சீனை மட்டும் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி தயவு செஞ்சு ஸ்பீட் ட்ரை பண்ணாதீங்க. நம்ம ரைட் பண்ணுறதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நம்மளும் சேஃபாக இருக்கணும் அதே டைம். ஸோ நம்ம சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. நான் ரைட் பண்ணும்போது ப்ராப்பரான ரைடிங் கியர்ஸ் போட்டுக்கிட்டு தான் ரைட் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்பீடில் போய் நான் கீழே விழுந்தால் கூட எனக்கு பெருசாக அடிப்படாது. ஸோ எல்லாருமே ப்ராப்பரான ரைடிங் கியர்ஸ் போட்டுட்டு ரைட் பண்ணுங்கள். ஹைவேஸில் இந்த மாதிரி ரோட்டுக்கு 2 சைடும் க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக வண்டியை புஷ் பண்ணி ஓட்டலாம். அதை தவிர்த்துட்டு ஓப்பனாக இருக்கிற பிளேஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் புஷ் பண்ணாதீங்க. எப்போ நாய் வரும், எப்போ மாடு வரும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதெல்லாம் பார்த்து சேஃபாக வண்டி ஓட்டுங்க. ஓகே, இப்போ எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெச் கிடைக்குது, வண்டியை கொஞ்சம் புஷ் பண்ணி ஓட்டலாம். புஷ் பண்ணுறேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ இதோட முடிவுக்கு வருது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் கூடி சீக்கிரம் உங்கள் எல்லோரும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பை பாய், டேக் கேர்.